நம்ம வீட்டோட பேக்கில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட் பண்ணியிருந்தோம்ல, போன வீடியோவில் பார்த்துருப்போம். இதில் இருந்து நம்ம மீன் எடுத்துகிட்டு போக போகிறோம். தண்ணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது. அதுலேருந்து கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சோம். ரொம்ப துள்ளகமாக இருந்தால் அதான் கையில் பூட்டியாக வச்சுருக்கேன். அதுலேருந்து இந்த புதிய தொட்டிக்கு நம்ம கொண்டு வந்தோம். கையிலே பூட்டி தான் கொண்டு வந்தோம். பழைய தொட்டியில் ரொம்ப தண்ணி அழுக்காக இருந்தது பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்துன்னா மீனெல்லாம் அதில் சர்வே பண்ண ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா அதில் அவ்வளோ சீக்கிரம் ப்ரீட் ஆகாது. ப்ரீட் ஆனாலும் குட்டியெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிற நிறைய வாய்ப்பு இருக்குது. இதோட புதிய தொட்டி மாறின தான் குறைச்சி நிம்மதியாகவும் இருக்குது. அது கூட நம்ம ஃபாக்ஸ் ஸ்டைல் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். இதோட அப்டேட் இனிமேல் வந்துட்டே இருக்கும். சரி பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.